Hi, this is Dr.R.Kishore Kumar from Tamil Nadu. இந்த வீடியோவுக்கு கீழே என்னுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அது பெய்டு as well as ஃப்ரீ வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் நம்பர் அதில் இருக்குது. ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை கீழே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நான் கேட்டிருக்க டீட்டெயிலில் அனுப்புங்க. இந்த மைக்லைன்ஸ் பெட்ஸு சீரீஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ராம்போ அப்படிங்கிற ஒரு யூரோப்பியன் டாபர்மேனோட ட்ரூ ஸ்டோரியை பார்க்க போகிறோம். ஸோ இந்த ராம்போங்கிற ஒரு பப்பியை 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 35 நாள் இருக்கும்போது என்கிட்ட ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ வேக்சினுக்காக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு கால் நகம் டிஜிட் எங்கேயோ ஓடும்போது இடித்து ஓவராக ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ நான் கிளினிக்கெல்லாம் வச்சில்ல. ஸோ அவனுக்கு அந்த டிஜிட்டை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணேன். ஸோ இந்த டாபர்மேன் ரொம்ப ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு டாபர்மேன். ஹியூஜாக இருப்பான். இப்போ வயசானதுனால நிறைய எக்ஸசைஸ் கொடுக்குறதில்ல. அதனால் கொஞ்சம் ஃபேட்டி ஆகிட்டான். ரொம்ப அத்லட்டிக்காக பார்க்கவே ஒரு மெஜஸ்டிக்காக இருக்கும். ஸோ 10 வருஷமாக நான் ட்ரீட் பண்ணுறதுனால என்னை மட்டும் அதை தொடுறதுக்கு அலோவ் பண்ணுவான். மற்ற ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யாராவது கையை வச்சா கண்டிப்பாக கடிச்சிருவான். இதோட ஓனர் கராத்தே மாஸ்டர் செல்லான். ஸோ அவர் இதை ஒரு பையன் மாதிரியே வளர்ப்பார். வீட்டுக்குள்ளே தான் இருக்கும், அவரோட தான் இருக்கும். ஸோ ப்ராப்பரான ஒரு கேரு. டெய்லி அவனுக்கு சிக்கன் கொடுக்குறது, ஒரு சின்ன பிரச்சனைனா கூட உடனே வந்துடுவார், ரொம்ப கவலைப்படுவார். ஸோ ஒரு குழந்த மாதிரியே அந்த ராமோங்கிற ஒரு டாகை 10 வருஷமாக அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிடுவார். ஸோ இப்போ ரீசெண்டாக அவனுக்கு காதில் அந்த ஹெமட்டோமா மாதிரி ஒரு சின்ன சொல்லிங் வர ஆரம்பிச்சிருச்சு. ஹெமட்டோமாங்கிறது காதில் ஏதாவது ஒரு மைட்னாலேயோ ஃபங்கஸ்னாலேயோ பாக்டீரியானாலேயோ இன்ஃபெக்ஷன் ஈச்சிங் அரிப்பு அதிகமாகும் பொழுது காதை போட்டு அடிக்கும் பொழுது அந்த காது 2ஆக பிரிஞ்சிடும். அந்த மடல் 2ஆக பிரிஞ்சதுனால உள்ள பிளட் வெசல்லாம் டேமேஜ் ஆகி நிறைய ஃப்ளூயிட்ஸு அஸ் வெல் அஸ் பிளட்டு ரத்தம் கலெக்ட் ஆகிரும். காது பார்த்திங்கன்னா பலூன் மாதிரி சொல்லாகிட்டே போகும். அதுதான் ஹெமட்டோமான்னு பேர். இவனுக்கும் அதே மாதிரி பெரிய அளவில் வரலனாலும் ஒரு சின்ன சைஸில் வந்துருந்துச்சு. உடனே அதுக்கு சர்ஜரி பண்ணணும் சார், என்னோடய பையனுக்கு மேரேஜ் வச்சுருக்கேன், அதனால் அவனை ஸ்டேஜுக்கெல்லாம் நான் கொண்டு போகணும், ரிசப்ஷன்லையெல்லாம் ஸ்டேஜுக்கு அழைச்சிக்கிட்டு போகணும். ஸோ இம்மிடியேட்டாக அந்த சர்ஜரியை பண்ணணுன்னா அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஸோ அவனை ஹேண்டில் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அவனோட சைஸை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அடுத்து ரொம்ப அவனை ஹராஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் வேகமாக இன்ஜெக்ஷன் குத்துனா கூட கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கொண்டு வந்ததுக்கப்புறம் மைல்டாக அனஸ்தீசியா கொடுத்து அவனுக்கு அந்த ஹெமட்டோமாவை ரிமூவ் பண்ணி சூச்சர் போட்டோம். ஸோ அவனும் நல்லா ரெக்கவர் ஆகி நல்லா கோஆப்ரேட் பண்ணான். ஸோ அந்த ராம்போவை அவரோட சன்னோட மேரேஜுக்கு ரிசப்ஷனுக்கெல்லாம் கொண்டு போனாங்க. அவனுக்கு வருஷம்லாம் பார்த்திங்கன்னா பர்த்டே எல்லாம் கொண்டாடுவாங்க. ஸோ அவ்வளோ பெரிய க்யூஜான ஒரு சைஸாக இருந்தாலும் செல்லா சார் சொன்னாக்கா எல்லாத்தையுமே அப்படியே கேட்டுக்கிடுவான். ஸ்ட்ரேஞ்சர்ஸை மட்டும் அலோவ் பண்ண மாட்டான். ஸோ என்னையை மட்டும் ஓரளவு அலோவ் பண்ணுவான். அந்த டாகோட வீடியோவை தான் இந்த மைக்லைன் பெட் சீரீஸில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேங்க்யூ ஆல். பல நாளாக அவனை பல வருஷமாக வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ராம்போ 10 வயசு தானே சார்? வெயிட் எவ்வளோ சார்? ஓடி இருப்பான். ராம்போ வேலை பார்க்குறேன். தாடியெல்லாம் நரைச்சிருக்கு. என்னடா என்னை ஒன்றும் பண்ண மாட்டான். என்ன ஞாபகம் நீ நிற்கிறியாப்பா? எடுத்துட்டு நின்று இல்லை, அப்பாவை மட்டும் பிடிக்கல, நீ நின்று. இவனை தான் ரொம்ப நாளாக நான் வீடியோ பண்ணணும்னு நினச்சி பண்ண முடியாத ஒரு டாக். எல்லாம் நைட்லேயே கொண்டு வருவீங்கல்ல, மேலே ஏறி நிற்கும். ராம்போ என்னடா செஸ்ட்லாம் பார்த்தியா எப்படி இருக்கு? 55 கிலோ இருப்பான் சார். வெயிட் போட்டால் தெரியும். சரிங்க, உங்களை காமிச்சு நல்லா எட்டி என்னடு லாங் ஷாட். ஓகே பண்ணல. ஓகே சார். ஃபோட்டோ நல்ல செஸ்ட்லாம் சைடில் இருந்து ஃபோட்டோ. ஏய்
சைடெல்லாம் சரிம்மா சரிம்மா கை கொடுக்க உட்காரு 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 இதான் சிரம் டாடி இங்கே இருக்கேன் டாடி இங்கே இருக்கேன் சரிம்மா நல்லா லாங் ஷாட் 10 வயசு ஆயிடுச்சு வரும் குட்டியிலேருந்து பார்க்குறேன் சின்ன குட்டி என்ன பிரீட் டாவர்மன் தான் யூரோப்பியன் டைப் சரிம்மா ஓகே ஓகே மேடம் ரிகார்ட் என்ன பத்தல நிறைய கொண்டா பெரிய கிலோ கொஞ்சம் ஃபுல்லாக தண்ணி வாயை உள்ள விட்டு காதை காமிங்க சார் அப்படியே நீங்கள் பிடிங்க சரி சரி தேவை கம்மியா கம்மியா எடுத்து தான் சார் ஆகும் இந்த தெரியுதா இது அப்படியே சேர்ந்துக்கிட்டே போகும் தண்ணி மாதிரி இல்லை இங்கே இருந்து சார் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு ஹெமட்டோமா இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது 2 days ஸ்டார்ட் தான் பார்த்தோம் 2 days இல்லை அதான் 2 days காது பலூன் மாதிரி ஆகிடுது சார் காதை போட்டு அடிச்சா அது மாதிரி ஆகும் ஏசியில் போட்டு இருங்க ஐஸ் வாட்டர் डॉक्टर किसी को किया ओके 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 गुड बाय गुड बाय गुड बाय डैडी डैडी रैम्बो நல்லா செஸ்ட்டை கவர் பண்ணிடு செஸ்ட் நீ நவுந்துக்க நவுந்து चल இங்க பாரு என்ன பாரு डैडी செஸ்ட் இந்த சைடுலடா சைடுல இந்த ஆங்கிள் ஓகே ஓகே இங்க चल இங்க பா डैडी பா இங்க பாரு அம்மா இங்க பாரு செல்லம் நல்லா லாங்கா போலாம் சார் நீங்க இங்க வந்து இப்படி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அப்புறம் இந்த செஸ்ட்டை கவர் பண்ணுங்க எனக்கு செஸ்ட் தான் இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் ரோல் பண்ணுங்க no last 2 minutes wait இங்க பாரு ராம்போ இங்க பாரு என்னைய பாரு செயின் இல்ல சும்மா ஓட மாட்டேன் அந்த பக்கம் திரும்ப பாரு நான் முடிச்சிருக்கேன் செஸ்ட் வா இங்க வா ரோல் பண்ணு கிள கொஞ்சம் டவுன் குட் போட்டோ எடுக்கறாங்கடா ஜாலி லாங் போ ஜாலி ராம்போ இங்க தான் இருக்கு நான் டாடி இங்க தான் இருக்கேன் ஓகே இல்லடா ஒண்ணு இல்லடா எங்க தொடச்சுவா போத் தொடச்சுவா பாத்து சார் அது இது அது அடிக்கிறதுனால ரெண்டா பிரிஞ்சிடும் ஸ்கின் ப்ராப்ளம் வருதா அப்போ பிரிஞ்சிடும் இது ஒன்றும் இல்லை சார் சின்ன இன்சிஷன் போட்டு ரெண்டையும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிடும் இந்த மாடல் பிரிஞ்சிக்கிட்டே வரும் தண்ணி சேர அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி அப்படியே பலூன் மாதிரி ஆகிடும் கீழே தொங்குறதுனால காது வலிக்க ஆகிடும் இப்போ பெயின் வர ஆரம்பிக்கல பட் ஆனால் சொல்கிற மாதிரி கொஞ்சம் பெயின் அதனால தான் ஸ்டார்டிங்கில் இது பண்ணுறோம் சிலதெல்லாம் இவ்வளோ பெருசாக வரும் சார் பலூன் நிறையா அப்படி இன்சிஷன் போட்டோடனே மேலே அடிக்கும் காட்டன் நிறைய வச்சு அமைக்கணும் என்னடா என்ன தெரியுதா ரொம்ப வீடு கொண்டு போகிற வரைக்குமே நீங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கணும் ஏன்னா இப்போ ஓனரையும் அடையாளம் தெரியாது மயக்க மருந்து கொடுக்குறோம் ஸோ சின்ன இன்சிஷன் போட்டு பண்ணியாது மேரேஜுக்கு மேலே ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா சார் இல்லாமல் பண்ணக்கூடாது அப்படின்னு இன்ஸ்டாவில் இல்லாமல் இது வரைக்கும் அவனை வீடியோவே போடல லாஸ்ட் வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன் அந்த அவனை பற்றி கண்ணு போட்டான்ல அந்த குளுக்கோமாங்கிறது ரொம்ப ரேரு சார் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் கண்ணு வந்து நொங்கு சொல்ல மாதிரி ஆயிடுச்சு முடிஞ்ச இதோட அப்பாவை வந்து நான் ஒரு நாள் வீடியோ பண்ணுறேன்னு இப்போ தான் 1 மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் இதை 10 வருஷத்தில் இவனை வீடியோவே பண்ண முடியல ஆனால் நைட்டில் வரும் இன்ஜெக்ஷன் மட்டும் காமிச்சு போடுவோம் அங்கேயே இருந்தால் நீங்கள் உனக்கு தான் தெரியுமே 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷனுக்கு மட்டும் கிளினிக்குள்ளே கூட வரமாட்டேன் போட்டு போயிட்டே இருப்பேன் ராம்போ கடிச்சிடாதரா போதையில் இருக்காரு அனசீஷியா பிடிச்சோன்னு ஏசியில் இருந்து பழக்கப்பட்டதுனால சார் வெயில் தாங்க மாட்டாங்க என்ன பண்ணாலும் வெளியே வர மாட்டாங்க ஏசி விட்டு வர மாட்டாங்க ஏசின்னு இல்லை ஏசி மார்னிங் ஆஃப் பண்ணுவோம் அந்த ரூம் சின்னஸ்லேயே இருப்பாங்க அந்த சின்னஸ்லேயே இருப்பான் மத்தியான டைமில் பாத்ரூம் போய் தண்ணி ரூம் சில்லுன்னு பெட்ரூம் மட்டுமே அதுல தான் இருப்பான் அதெல்லாம் வந்தால் பார்க் பண்ணிட்டு மறுபடியும் உள்ளே ஓடிடுவா அதனால தான் வளர்ந்து தாங்க வெளியே வந்தாச்சுல அந்த வீட்டில் பார்த்தா கண்ணு முடிவாங்க பார்த்து அதே மாதிரி நீங்கள் இப்போ அனஸ்தீசியா கொடுக்கறதுனால தூக்கிட்டு இந்த பெல்ட் எல்லாம் கழட்டிடு ஏன்னா தெரியாமல் பிடிச்சி இழுத்தா கூட ரெஸ்பிரேஷன்லாம் இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அதே ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு இழுத்துருவாங்க நீங்கள் சோக் பண்ணிடுறேன்
வீட்டில் இல்லை இன்னைக்கு ஃபுல்லாகவே இது போடாதீங்க. வீட்லலாம் செயின் கிடையாது. ஏற்றும் போது மெயினாக ஏற்றும் போது இறக்கும் போது தான் நம்மளை அறியாமல் பிடிச்சிடுவோம். ராம்போஜி சர்ஜரி பண்ண போகிறோம். 4 மாதத்தில் பண்ணது இப்போ திருப்பி 10 வயசு. அதுவும் சின்ன சர்ஜரி தான், இதுவும் சின்ன சர்ஜரி. 7 ஸ்விட்சர். நகை கண்ணை இல்லை நகை நெய் கட்டாயி வெயின்லாம் கட் ஆகிடுச்சு. அந்த வெயினை சூச்சர் பண்ணி அதுக்கப்புறம் இது பண்ணி ஆனால் வளர்ந்துருச்சு நகம். விழுந்து வளர்ந்துருச்சு. இல்லை அதோட மேரேஜுக்கு கொண்டு போகிறது பயங்கரமாக இருக்கும். நம்ம ஊரில் யாரும் கொண்டு வர மாட்டாங்க சார். கேரளா சைடு 1-2 பேர் பண்ணுறாங்க, ஃபாரினில் பண்ணுவாங்க. பத்திரிகையில் பேர் பண்ணணும்னா அவங்க தனி ஸ்திதிங்கிறாங்க. பத்திரிகையில் பேர் பண்ணலாம். ஐயோ சரி, பத்திரிகையில் ஒரு பேரை போட்டு விட்ற வேண்டியது தானே. மண்டபத்துக்குள்ள ஒரு பேங்க் வச்சுக்கலாம், அதெல்லாம் போட்டுருவாங்க. அவனோட ஃபோட்டோ 2 நேரம் நிற்கிற வச்சு போட்டுருக்கோம் அவ்வளோதான். அதையும் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆயின்மெண்ட் எல்லாம் பண்ணுவல நல்லா தான். ஆயின்மெண்ட் இல்லை சார், நான் இப்போ உள்ள லாங் ஆக்டிங் பெனிசிலின் தான் கொடுத்துருக்கேன். ஓப்பனில் தான் இருக்கும். அது ஓப்பனில் தான் சார் இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் வர்றதும் அது ஒன்றும் ஆகாது. ஓப்பன் விடலைனாக்கா உள்ளே அக்குமுலேட் ஆகும் சார். நமக்கு கொஞ்சம் இது வேணும். சரி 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 ஓடுவோம். அந்த ஓடுவோம். சரி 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 சரிம்மா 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 சரி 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 ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாது. சரிம்மா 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 குட் பாய் குட் பாய் அப்படின்னு வெளியே அப்படியே அங்கே போய் கட் பண்ணி சரிம்மா சரிம்மா சரி நோ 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 குட் பாய் குட் பாய் குட் பாய் குட் பாய் குட் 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 இது என்றோ சரிம்மா அவியல் கொடுத்துட்டியா? சரிப்பா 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 பட்டு எங்க பேரு இங்க பேரு இங்க பேரு போயிடலாமா வீட்டுக்கு? சரிடம் முடிஞ்சிச்சு. பாய். ஓகே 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 போதும். அப்பா குரலுக்கு செவிச்சு என்னடா கிளம்புடா கிளம்பு கேட்டா கிளம்புறான் போ. ஆனால் அருமையான டாக். வலிக்குதாடா என்னடா என்னாச்சு உனக்கு? என்னாச்சு இப்போ? அது ஃபோன் இறக்கிட்டு தள்ளிக்கிடுங்க தள்ளிக்கிடுங்க. கீழே இறக்காமல் அந்த இடத்துல வச்சு இறக்கி விட்டாங்க. தள்ளி கீழே கடன்னு விழுந்துடும். அங்கே வச்சு தூக்கிக்குவோம். வீல் தான் சார், ஆனால் திருப்பி ஏற்ற முடியுமான்னு தெரியல. அந்த எண்டில் வச்சுக்கிட்டு இறக்கி விட்டுருக்கோம். இறக்கிடலாம். இருங்க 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 இருங்க. இங்கேட்டு இழுத்துக்கிறோம். இதுங்கிட்ட இல்லை. இப்போ தூக்குங்க. அந்த அளவுக்கு பேலன்ஸ் வராது சார். அப்படியே ஏறிடு ஏறிடு. ஐஸ் கட்டி ஒரு கட்டி கையில் போட்டு நீங்கள் பைக்கில் வந்தீங்களா? 2 பேருமே வாசல் தான். அங்கிட்டு தலையை வெளியே நீட்ட விடாத. கால் வச்சுட்டு ராம்போ ராம்போ பாய். ஐஸ் கட்டி வச்சுக்கோ கையில். ஒரு டப்பா வருது, அந்த இதை எடுத்துக்கிடுங்க சார். வாயில் சும்மா அப்பப்போ பிடிச்சி கொண்டுக்கோ. Sit down. Goodbye. Good. அவ்வளோதான். எடுத்துட்டியா? தூத்து. பாய் ராம்போ. கொஞ்சம் ரிவர்ஸில் எடுத்துக்க.